வெல்கம் டு பாண்டி மார்க்கெட். இன்றைக்கி இந்த வீடியோவில் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க்கில் கட்டி முடித்த ஒரு வீடை வந்து சாம்பிளாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கும் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க்கில் வீடு கட்டணும் அப்படின்னா மணலி புதுநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க வீட்டை ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட விருப்பத்துக்கு ஏற்ப இப்படி போட்டு கொடுத்துருக்காங்க. ஈவினிங் டைமில் அவங்க உட்காந்துக்கிறதுக்காக அப்படி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஃபுல் கேட் போட்டிருக்காங்க. கஸ்டமர் கேட்டதுக்காக இங்கே வந்து கிணறு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பைப் லைன் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதில் வந்து கிணறு கனெக்ட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ வாட்டர் சம்ப்பு. அடுத்து போகிற இந்த பாதையில் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. இவங்களோட காஸ்ட் per ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 2300 ரூபா. இப்போ நம்ம ஹாலை பார்க்கலாம். நம்ம ஏன் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினாக வந்து கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன வீட்டு முன்னாடி வர ஸ்டெப்ஸ் ஆகட்டும், கிணறாகட்டும், டைல்ஸோட கலரு, ஸோ வீட்டில் அடிக்கிற பெயிண்ட் கலர் ஆகட்டும், எல்லாமே வந்து நம்ம சூஸ் பண்ணிக்க முடியும். அதான் ஒரு மேஜர் அட்வான்டேஜ். ரெண்டாவது வந்து கட்டுறதை வந்து எப்படி கட்டுறாங்கன்றதை நம்ம பார்த்துக்க முடியும். ஹாலில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தபடி பூஜை ரூம் கபோர்டு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக டிவி ஷெல்ஃப். கிச்சனில் பார்த்தீங்கன்னா வாலில் அழகாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கிச்சனுக்கு தேவையான கபோர்டு ஒர்க்ஸ் வந்துருக்கு. இப்போது பெட்ரூம் போய் பார்க்கலாம். இவங்களோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூசு வேலை வந்து மெட்ரோ வாட்டரில் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா குவாலிட்டி கொடுக்கும் நம்ம பில்டிங்க்கு. பெட்ரூமில் 3x3 சைஸில் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் கூட அட்டாச்சாக வந்து பாத்ரூம் வருது. ஸோ அது வந்து வெஸ்டர்ன் கிளாசெட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பெட்ரூமில் இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரொவிஷன் வந்து இருக்குது. இப்போது டெரஸில் போய் பார்க்கலாம். ஸோ ஸ்டெப்ஸில் சைடில் கிரிப்க்கு எஸ்எஸ் ஹேண்ட் ரைடிங் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு சேஃப்டி கேட். ஸோ உங்களுக்கு மணலி புதுநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தரமான முறையில் பண்ணி தரணும்னா நீங்கள் ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஏரியாவில் நீங்கள் லேண்டு விற்கணும் இல்லை வாங்கணும், ரெடி டு மூவ் இன்ல வீடு வந்து விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.